ஹாய் கைஸ், வெல்கம் பேக் டு அவர் சேனல். நம்ம சேனலுக்கு புதுசாக யாராவது வந்துருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே நம்ம பாடுற வீடியோஸ் வந்து ஒரு லைக்கும் தட்டி விடுங்க. அண்ட் நம்ம சேனலுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுங்கள். அண்ட் இந்த மாதிரி நிறைய வீடியோஸ் வந்து நம்ம சேனலில் போடுறோம். அண்ட் இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, செயின்சா மேனோட மாங்கா எக்ஸ்ப்ளனேஷன் தான் பார்க்க போகிறோம். ஆக்சுவலி வந்து இந்த மாங்கா வந்து நிஜமாகவே ஒரு வேறு லெவல்னு சொல்லலாம். ஏன்னா அனிமி வந்து ஃபுல்லான் மாங்கா அடாப்டேஷன் தான். எந்த ஒரு ஃபில்லர்ஸோ இல்லாமல் நல்லாவே பண்ணியிருந்தாங்க. ஆக்சுவலி வந்து சீசன் 1 ஆல்ரெடி ரிலீஸ் ஆகிடுச்சு. நம்ம இந்த வீடியோ செகண்ட் சீசன் தான் பார்க்க போகிறோம். சின்ன பசங்க வந்து இந்த வீடியோ அவாய்ட் பண்ணிக்கலாம். ஆக்சுவலி வந்து பார்க்கலாம், இது மாங்கா தான், அந்தளவுக்கு பிளட் ஷெட் அந்த மாதிரி இருக்காது. பட் அனிமி பார்க்குறவங்க அனிமி வந்து நிஜமாகவே நல்லா இருக்குது. இன்னும் பார்க்கலன்னா போய் பார்த்துட்டு வந்துங்க. நான் இதில் வந்து சீசன் 2ஓட மாங்கா தான் எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். அண்ட் சீசன் 1 எக்ஸ்பிளைன் பண்ண மாட்டேன். அண்ட் சீசன் 1 இன்னும் பார்க்கலன்னா பார்த்துடுங்க. அண்ட் சீசன் 1 லாஸ்ட் என்ன நடந்துச்சுன்னா, நம்ம பிளேட் மேனை வந்து பிடிச்சிடுவாங்க. பிடிச்சி நம்ம ரெண்டு பேருமே மொத்துன்னு மொத்துவாங்க. அண்ட் இந்த இப்போ வந்து நம்ம மாங்காக்குள்ளே போகலாம். அண்ட் இந்த ஃபர்ஸ்ட் மாங்காவில் என்ன காட்டினாங்கன்னா, நம்ம மாக்கி வந்து உன்னோட ஆர்ம்ஸ் வந்து உன்னோட கொம்புகள் வந்து ரொம்ப பெருசாக இருக்குது. இந்த மாதிரி ஆச்சுன்னா நீ வந்து ரொம்ப பவர் அட்டைன் பண்ணிட்டேன். அண்ட் நம்மால் சொல்கிறான், நீ வந்து லாஸ்ட் நடந்த பேட்டிலில் வந்து நீ ஜாம்பிஸோட பிளட்டை வந்து ரொம்ப குடிச்சிட்ட, அதனால தான் உன் ஆர்ம்ஸ் வந்து ரொம்ப பெருசாக இருக்குது. அண்ட் சீக்கிரமே வந்து அது பவர் அப்புறமா நம்ம டெவல் பண்ண சொல்கிறான். அது வந்து சீக்கிரமாகவே ட்ரெயின் ஆகிடும். என்ன ட்ரெயினா? அண்ட் அப்பயே வந்து இந்த பக்கத்துலேருந்து ஒருத்தன் ஓடி வந்து நம்ம டெஞ்சி மேலே வந்து கட்டி பிடிக்கிறான். அவன் தான் ஷார்க். என்னடா இவன் வந்து சும்மா இதுவாக இருக்கான்னா, செயின்சா மேன் கத்திட்டே வந்து விழுறான். அண்ட் அப்போ தான் நம்ம மாக்கிமா வந்து சொல்கிறாங்க, இவன் வந்து உன்னோட பெரிய ரசிகன். அண்ட் அப்படியே நம்ம டெஞ்சி வந்து என்ன பண்ணுறான்னா, வாயிலே ஒரு குத்து விட்டு அவன் வந்து படுக்க போட்டுடுறான். நம்மளும் வந்து எந்திரிச்சு நினச்சிட்டு அப்போ தான் மாக்கிமா சொல்கிறாங்க, இவன் தான் ஒரு ஷார்க் ஃபைட். நீ என்ன சொன்னாலும் இவன் கேட்பானான்னு கேட்பாங்க. நம்ம டெஞ்சி, என்ன இவன் டீலு, நீ என்ன சொன்னாலும் டெஞ்சி வந்து இவன் கேட்பானா? அண்ட் அப்போ தான் வந்து சொல்கிறான், இவன் வந்து ரொம்ப வைலன்ஸாக இருக்கான், என்னால் வந்து ஹேண்டில் பண்ண முடியாது, நான் என்ன சொன்னாலும் கேட்க மாட்டான் இவன் கண்டிப்பான்னு சொல்கிறான். அப்போயே நம்ம ஷார்க் ஃப்ரெண்ட் என்ன பண்ணுவான்னா, அப்படியே வந்து லார்ட் செயின்சா மேன், நீங்கள் தான் இந்த உலகத்துலேயே ஸ்ட்ராங்கானவர்னு கத்திட்டு அவனை போய் பிடிப்பார். நம்ம டெஞ்சி வந்து அப்படியே என்னை டச் பண்ணாதான் தள்ளி விட்டுடுவான். அண்ட் அப்போ தான் வந்து நம்ம மாக்கிமா கேட்பாங்க, என்ன இப்போல்லாம் நீ ரொம்ப லோவில் இருக்க, அண்ட் நம்ம வந்து ஒரு டேட் போகலாமான்னு கேட்பாங்க. என்றைக்குன்னு கேட்கும்போது, நாளைக்கு வந்து நம்ம ஒரு டேட் போகலான்னோடனே நம்ம டெஞ்சி வந்து அப்படியே ஒரு ஷாக்லேயே நின்றுட்டுருக்கான். எனக்கு பின்னாடி வந்து பார்த்தாலே தெரியுது. அப்படியே அந்த வெளியே வந்து டேட் போகிற இடத்துல வந்து வெளியே வந்து கத்திட்டு, நான் இன்றைக்கி டேட் போகிறேன்னு கத்திட்டே வந்து வர்றான். அண்ட் அப்போ தான் வந்து இன்னும் வந்து மாக்கிமா வரல. அண்ட் நம்மால் வந்து 1 hour முன்னாடியே வந்து நின்றுட்டுருக்கான். அண்ட் அப்போ தான் வந்து டெஞ்சி சொல்கிறான், நான் வந்து ஆல்ரெடி இருக்கேன், இன்னும் மாக்கி வரல, இன்னும் வந்து மாக்கிமா வர்றதுக்கு 2 hour இருக்குது, 1 hour இருக்குதுன்னு சொல்கிறான். அண்ட் அப்படியே வந்து மாக்கிமா வராங்க. என்னடா இந்தளவுக்கு க்யூட்டாக இருக்காங்களே, எனக்கே வந்து அம்மா தான் மாக்கிமா மேலே க்யூட்டாக தான் இருப்பாங்க. அண்ட் நிஜமாகவே வந்து ஒரு அப்படியே வந்து ஸ்டோரிக்குள்ளே போகலாம். என்ன இந்தளவுக்கு க்யூட்டாக இருக்காங்கன்னு சொல்லும்போது, நீ எப்போ மாக்கிமா வந்து கேட்குறாங்க, நீ இங்கே வந்து எப்போ வந்தன்னு வந்து, நான் வந்து நைட்டில் எதுவும் தூங்கவே இல்லை, நீ இவங்க வந்து டேட் போடலான்னு சொல்லியிருந்து, நான் அப்போலேருந்து இங்கேயே இருக்கேன்னு சொல்லும்போது, சரி ஓகே நம்ம வந்து நம்ம வந்து போகலாமான்னு கேட்கும்போது, என்ன இன்னைக்கான பிளான்ஸ் வந்துன்னு கேட்கும்போது, நான் வந்து ஃபஸ்ட் டைமாக ஒரு கேர்ள் கூட போகிறேன், எனக்கு வந்து எதுவுமே தெரியாது அப்படின்னு சொல்லுவாங்க. அண்ட் அப்படியே மாக்கிமா சொல்கிறாங்க, நம்ம இப்போ என்னென்னா, நான் அன்டில் இப்போ மார்னிங்லேருந்து மிட் நைட் வரைக்கும் நைட் வரைக்கும் ஃபுல்லாக வந்து தேட்டரில் மூவி பார்க்க போகிறோம். அது சொன்னீங்கன்னா ஃபுல்லாக தேட்டரில் மூவி பார்க்க போகிறோன்னு ஒரு மாதிரி நம்ம ஆள் விற்கிறான். அண்ட் இதோட வந்து அந்த சீன் முடியுது. நம்ம ஆளுங்க வந்து தேட்டருக்கு வராங்க. என்ன எப்போ பார்த்தாலும் இது சேம் பிளாட்டே போயிட்டுருக்கு, என்னடா இதை மூவி பார்க்குறதுக்குள்ளே சும்மாவே வந்து வீட்லேயே உட்காந்துட்ருக்கலான்னு வந்து நம்ம டெஞ்சி ஃபீல் பண்ணுறான். அவன் வந்து இந்த மூவிலேருந்து இதான் எக்ஸ்பெக்ட் பண்ணேன். நம்ம ஆள் வந்து ஒரு மாதிரி இருக்கான். அண்ட் நம்ம ஆளுங்க வந்து தேட்டரில் அவங்க மாக்கிமாவும் டெஞ்சியை விட்டு மிச்சம் எல்லாருமே சிரிச்சிட்ருக்காங்க. என்னடா இந்த மூவி அந்தளவுக்கு சிரிப்பாக இருக்கா, சும்மாவே வந்து சிரிச்சிட்ருக்காங்கன்னு சொல்கிறான். அண்ட் அப்போ தான் வந்து நம்ம மாக்கிமா சொல்கிறாங்க, நம்ம மாக்கிமாவும் பார்க்குறான், மாக்கிமாவும் ஒன்றுமே சிரிக்கல. அண்ட் அப்போ தான் நினைக்கிறான், என்னடா இது ஒரு தலைவலின்னு நினைக்கிறாங்க. அண்ட் அப்போலேருந்து அங்கேருந்து வெளியே வராங்க. அண்ட் அதோட வந்து அந்த மூவி முடியுது. அண்ட் அப்போ தான் வந்து கேட்குறாங்க, என்ன மூவி வந்து பிடிச்சிருந்ததான்னு கேட்பாங்க. என்ன ஒரு இன்ட்ரெஸ்ட்டும் இல்லைன்னு கேட்பாங்க. 2 பேருமே சொல்லுவாங்க. அண்ட் அடுத்த மூவிக்கு அதோட வந்து அந்த கான்வர்சேஷன் முடியுது. அண்ட் அடுத்த மூவிக்கு போகிறாங்க. இந்த மூவிலையும் சேம் அதே தான். நான் நெக்ஸ்ட் மூவிக்கு போன உடனே
நம்ம ஆளுங்க 2 பேரும் உட்கார்றாங்க அண்ட் பார்த்தா மூவி பார்த்துட்டு இருக்காங்க. என்னடா எல்லாருமே வந்து அழுதுட்டு இருக்காங்கன்னு நம்ம டெஞ்சி பார்க்குறான். என்னடா இவங்க எல்லாமே அழுதுட்டு இருக்காங்கன்னு பார்க்கும்போது மாக்கி மாமா பார்க்குறான். என்னடா மாக்கி மாமா கூட அழுவல, சும்மாவே அழுதுட்டு இருக்காங்கன்னும்போது மாக்கி மாமா சொல்கிறாங்க, எனக்கும் அந்த மூவி பிடிக்கல அண்ட் அடுத்த மூவிக்கு வந்து நம்ம போகலான்னு சொல்லும்போது அடுத்த மூவிக்கு போகிறாங்க. அண்ட் அடுத்த மூவியும் அந்தளவுக்கு நல்லாவே இன்ட்ரெஸ்டிங்காகவே இல்லை. எப்போவுமே நடக்கிற பிளாட் தான், எப்போவுமே நடக்கிற ஆக்ஷன் தான். இந்த எதுவுமே வந்து ஒரு நல்லாவே இல்லை. அண்ட் அப்போ மாக்கிமா சொல்கிறாங்க, நீ வந்து மூவி வந்து அந்தளவுக்கு அண்டர்ஸ்டாண்ட் பண்ணலான்னுக்கும்போது எனக்கு மூவி வந்து நான் இப்போ தான் மூவிஸே பார்க்குறேன், எனக்கு அந்தளவுக்கு வந்து மூவிஸ் வந்து பார்க்கல. அண்ட் அப்போ தான் வந்து சொன்னாங்க, இதுதான் ஒரு லாஸ்ட் மூவி அண்ட் இந்த மூவி வந்து என் லைஃப்லேயே வந்து சேஞ்ச் பண்ணியிருக்குன்னு சொல்லும்போது அப்படியான்ட்டு வந்து 2 பேருமே மூவிக்குள்ளே போகிறாங்க. அண்ட் மூவிக்குள்ளே போகும்போது நம்மளால் வந்து என்னடா இதுவும் சேம் அப்படியே இருக்குன்னு பார்க்கும்போது தான் அடுத்த மூவி ஒரு எமோஷ்னலாக மூவியாக இருக்குது. அண்ட் நம்ம ஆள் வந்து பார்த்தா அழுதுட்டுருக்கான். எனக்கே அப்படியே வந்து இதை மாக்கிமாவை பார்த்தாங்கன்னா ரொம்ப பேஜாராகிடும்னு மாக்கிமாவை பார்த்தா சேம் மாக்கிமாவும் அப்படியே வந்து அழுதுட்டுருக்காங்க. அண்ட் அதோட வந்து அந்த சீக்வல் முடியுது. அண்ட் தட்ஸ் இட் கைஸ். இது வந்து இந்த சாப்டர் வந்து ஓரளவுக்கு வந்து சிம்பிளாக காமெடியாக தான் இருக்கும். அண்ட் அடுத்த சாப்டர் வந்து ஐ திங்க் ஆக்ஷன் வரும். அண்ட் இதோட வந்து இந்த சாப்டர் வந்து 38 சாப்டர் வந்து 39 சாப்டர் வந்து முடியுது. அண்ட் தேங்க்யூ ஃபார் வாட்சிங் கைஸ். சப்ஸ்கிரைப் அவர் சேனல், கீப் சப்போர்ட்டிங்.